நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல டிசம்பர் 4ஆம் தேதி புதிய புயல் மீண்டும் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். மேலும் நாளை முதல் ஒரு வாரம் விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ இந்த விடுமுறை எங்க அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கறதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் 3 நாட்களுக்கு மிதமான மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் 4ஆம் தேதி முதல் தென் கடலோர உள் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று கூறப்பட்டுள்ளது. சென்னையில் 2 நாட்களுக்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் சில இடங்களில் மட்டும் லேசான மழை பெய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் டிசம்பர் 4ஆம் தேதி முதல் மீண்டும் கனமழை பெய்யும் என்ற தகவல் சற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்து பாத்தீங்கன்னா தாராபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அகரம் பள்ளியில் 15க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது. தொற்று உறுதியானதை அடுத்து பள்ளிக்கு ஒரு வாரம் விடுமுறை விடப்பட்டுள்ளது. ஸோ இந்த 2 அப்டேட்டும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.